ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார் டெர்மினல்ஸ் பார்த்தீங்கன்னா, பேட்டரி டெர்மினல்ஸ் வந்து எப்பயுமே ரிமூவ் பண்ணி வைப்போம். ஏன்னா, ஒரு 10 டேஸ்க்கு மேல தான் கார் நம்ம எடுப்போம். அதனால டெர்மினல்ஸ் கனெக்ட் பண்ணி வைக்காம ரிமூவ் பண்ணி வச்சுருவோம். இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜஸ் டிஸ்சார்ஜ் ஆயிடும் அப்படின்றதுக்காக. இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம கார் எடுக்கலாம். இந்த பேட்டரி டெர்மினல்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம கனெக்ட் பண்ணலான்னு கனெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்டார்ட் ஆவல. என்னடா காரணம்? ஏன் ஸ்டார்ட் ஆவல? என்னன்னு பார்த்தா, செல்ஃப் மோட்டர் ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல சார்ஜ் இல்லையா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த டெர்மினல்ஸ் பார்த்தீங்கன்னா, சரியா கான்டாக்ட் கிடைக்கல. அதாவது சால்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. பட் ஆனா அது பார்க்கறதுக்கு தெரியல. இன்னும் கிளியரா இருக்கு. நான் நல்லா தொடச்சுட்டு போட்டேன். அப்பயும் வந்து ஒண்ணும் ஸ்டார்ட் ஆகல. கிளியரா இருக்கு. ஆனா பார்த்தீங்கன்னா, ஒரு லைட்டா ஒயிட் கலர்ல ஃபார்ம் ஆயிருக்கு சால்ட். இந்த சால்ட் பார்த்தீங்கன்னா, கான்டாக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நமக்கு 2த்துக்கும் கனெக்ட் ஆகாம கான்டாக்ட் விட்டு போயிடும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செல்ஃப் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது சரியா செல்ஃப் எடுக்காது. இந்த டெர்மினல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்கறதுக்கு அந்த அந்த அளவுக்கு தெரியாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சால்ட் ஃபார்ம் ஆனதே தெரியாது. பட் ஆனா ஸ்டார்ட் ஆவலன்றப்ப தான் ரீசன் தெரியுது. பட் ஆனா நான் வந்து வேற ரீசன்லாம் இருக்கும். செல்ஃப் மோட்டர் பிரச்சனை இருக்கும். இல்ல பேட்டரி வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு. அப்படிலாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த டெர்மினல்ஸ கொஞ்சம் ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ணா எந்த ப்ராப்ளம் வராது. இந்த பேட்டரியில இருக்க டெர்மினல்ஸும் சரி, நம்ம வந்து கனெக்ட் ஆகுற ஒயர் டெர்மினல்ஸ் 2மே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சால்ட் ஃபார்மா பார்த்துக்கிட்டீங்கன்னா, கான்டாக்ட்ஸ் நல்லா கிடைச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செல்ஃப் நல்லா எடுக்கும். தேங்க் யூ.